கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பொய்யர் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்பதை வசனத்தை கொண்டு பார்ப்போம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. வெளிப்படுத்துதல் 21வது அதிகாரம் 27வது வசனம். சின்ன பொய்தானே, யாரையும் பாதிக்காத பொய்தானே பேசுகிறோம். இதில் என்ன தப்பு என்று நினைக்கின்றோம். ஏன் பொய்யர் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்பதை பல வசனங்களை கொண்டு அறிந்து கொள்வோம். கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது. தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் நிலைத்து நிற்கவில்லை. அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இந்த வசனங்கள் கர்த்தருக்கு முன்பாக சத்தியம், கர்த்தரை சூழ்ந்து உண்மை இருப்பதையும், பொய்யர் பொய்க்கு பிதாவான சாத்தானின் பிள்ளைகள் என்றும், பொய்யருடைய பங்கு அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல் என்பதையும் வெளிப்படுத்துவதன் மூலம் பொய் கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியாத தகுதியற்ற நிலையை நமக்கு உணர்த்துகிறது. பொய் பேசுவதை எப்படி தவிர்க்கலாம்? பொதுவாக பொய் ஒரு தப்பை செய்தால் அதை மறைக்க அல்லது வேலை இடத்துல உண்மையான காரணத்தை சொல்லி லீவ் கேட்டால் கிடைக்காது என்பதால் இப்படி பல காரணங்களுக்காக பொய்யை நாம் சொல்லுவோம். ஆனால் பொய் பேசுவதை எப்படி தவிர்க்கலாம் என்பதை வசனத்தின் அடிப்படையை கொண்டு வசனத்தை கொண்டு நம்ம பார்ப்போம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்கிறவன் எவனோ புத்திமான். ஆம் இல்லை என்ற உண்மையை எதற்கும் பயமின்றி கர்த்தரை நம்பி நாம் பேச பழக வேண்டும். சொற்களின் மிகுதியை குறைக்க வேண்டும் என்பதே வேதத்தின் ஆலோசனை. பரிசுத்த ஆவியானவரே, பொய்யை தவிர்க்கும் இந்த வசனத்தை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமீன். அல்லேலூயா. பிரேஸ் தி லார்ட்.